வாழ்க நலமுடன். இப்போ நம்ம பார்க்க போகிறது குரட்டை ஸ்பீச் ஆன் ஸ்னோரிங் ட்ரீட்மெண்ட்டு. இப்போ இந்த இது அதாவது விண்டு பைப்பு, நம்ம ஃபுட் பைப்பு விரிஞ்சிச்சுன்னா விண்டு பைப் சுருங்கி காற்று மூச்சு விட முடியாமல் அது மூச்சு உள்ளே போகிற இடத்துல தடை ஏற்பட்டு குரட்டை வருது. இந்த குரட்டையை எப்படி சரி பண்ணலாம், இது எதனால் வருது, என்ன காரணம், இது எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ குரட்டை மூக்கடைப்பு இருந்தால் வரலாம், இல்லைன்னா உங்களுக்கு உடல் பருமனாக இருந்துச்சுன்னா இந்த குரட்டை வர வாய்ப்பு இருக்குது. அப்போ உடல் பருமனாக இருந்தால் அந்த உடல் வெயிட்டை நீங்கள் குறைச்சிங்கன்னா அந்த குரட்டை சத்தம் தானாகவே சரியாயிடும். அதாவது நீங்கள் படுக்கும்போது ஹெவி ஃபுட்டு சாப்பிட்டிங்கன்னா நைட்டு, அதனாலையும் இது ஃபுல் வகுறு சாப்பிடக்கூடாது. தூங்க போகும்போது ஆஃப் ஸ்டொமக் தான் சாப்பிடணும். ஃபுல் ஸ்டொமக் சாப்பிட்டிங்கனாலும் அந்த குரட்டை சத்தம் வரும். தூங்க போகும்போது அமிலத்தன்மையான சாப்பாடை சாப்பிடக்கூடாது. ஃபுட்டு நல்லா செரிமானம் ஆகிற மாதிரி சாப்பாடு தான் சாப்பிட்ணும் குரட்டை வர்றவங்க. அந்த மாதிரி செஞ்சிங்கனாலும் கொஞ்சம் குரட்டையை நீங்கள் குறைக்கலாம். இதுக்கு மூச்சு பயிற்சி செய்யலாம். எப்படி இதை போக்கலாம்னா, நீங்கள் மூச்சு பயிற்சி நல்லா தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா ஆக்சிஜனை உள்ளே வாங்கி நல்லா பம்ப் பண்ணி மெதுவாக விடுங்க. அந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு தூங்குங்க. தூங்கினாலும் இந்த குரட்டை சத்தத்தை நீங்கள் கம்மி பண்ணலாம். அடுத்து கழுத்து எக்ஸசைஸ். நீங்கள் கழுத்தை லெஃப்ட்லேருந்து ரைட்டு, பேக்லேருந்து ஃப்ரண்ட்டு, அப்புறம் ரொட்டேட், இந்த மாதிரி மெதுவாக பண்ணணும். கழுத்தை வேகமாக பண்ணக்கூடாது, சுளுக்கிக்கிறோம். மெதுவாக லெஃப்ட்லேருந்து ரைட் கொண்டு போங்க, ரைட்லேருந்து லெஃப்ட்டு கொண்டு போங்க. அந்த மாதிரி ஒரு 21 தடையும். பேக்லேருந்து ஃப்ரண்ட்லேருந்து பேக் அப்படி மெதுவாக கொண்டு போங்க. அப்புறம் கிளாக் வைஸ் சுற்றுங்க கழுத்தை மெதுவாக, ஆன்டி கிளாக் வைஸ் அப்படி ஒரு 20 தடவை எல்லா பக்கமும் கழுத்து எக்ஸசைஸ் பண்ணிங்கனாலும் அந்த விண்டு பைப்பு நல்லாயிருக்கும். அந்த இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து இல்லைன்னா குரட்டை வர்றவங்க நைட்டு தூங்க போகும்போது ஒரு ஏலக்காயில் இருக்க விதை, அதை நாக்கில் ஒரு 10 விதைக்கிட்ட ஒரு 2-3 ஏலக்காயை உடச்சி அதில் உள்ள விதையை மட்டும் எடுத்து நாக்குக்கு அடியில் வச்சு கொஞ்ச நேரம் உமிழ்நீரை மட்டும் உள்ளே முழுங்குங்க. முழுங்கிட்டு அந்த சீட்ஸை வெளியே துப்பிடணும். ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு உமிழ்நீர் மட்டும் உள்ளே எடுத்துக்கிட்டு அந்த சீட்ஸை நீங்கள் வெளியே துப்பிடணும். துப்புனீங்கனாலும் உங்களுக்கு நைட்டில் செரிமானமும் நல்லாயிருக்கும், அந்த குரட்டை சத்தமும் வராது, நிம்மதியாக தூங்கலாம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கலாம். ரெண்டாவது நீங்கள் தூங்க போகும்போது நேரப்படுத்திங்கனாலும் நம்ம உதரவிதானம் நெஞ்சு பகுதி அமைக்கி அதனாலேயும் குரட்டை வரும். அதனால் நேரையோ குப்புறவோ படுக்காமல் ஒரு பக்கமாக படுக்கணும். ரைட் ஆர் லெஃப்ட்டில் படுக்கணும். லெஃப்ட்டில் படுக்கிறது ரொம்ப நல்லது. லெஃப்ட்டில் படுத்து தூங்குனீங்கனாலும் இந்த குரட்டை சத்தத்தை தவிர்க்கலாம். இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கனாலும் உங்களுக்கு இந்த குரட்டை சத்தத்துலேருந்து விடுபடலாம். இதுக்கு அக்குபஞ்சர் புள்ளி LU5ன்னு சொல்லி நாங்கள் பண்ணுறோம். இந்த LU5ங்கிற புள்ளி கையில் மடிக்கிற இடத்துல, முன்கை பக்கம் மடிக்கிற இடத்துல உங்களுக்கு ஒரு 10 டாம்ஸ்ன்னு சொல்லிட்டு நரம்பு கொத்து இருக்கும். அந்த நரம்பு கொத்துக்கு கட்டவிரல் பக்கம் இருக்க புள்ளி தான் LU5. இந்த கட்டவிரல் பக்கம் இருக்க அந்த நரம்பு கொத்தை ஒட்டி ஒரு புள்ளி வரும். கட்டவிரல் பக்கம் இருக்க புள்ளி தான் LU5. இந்த புள்ளியில் நைட் தூங்க போகும்போது 2 கை பக்கமும் இந்த புள்ளி இருக்குது. இந்த புள்ளியை நைட் தூங்க போகும்போது நல்லா அழுத்தி பிடிச்சி 1 நிமிஷம் அழுத்தி பிடிச்சிட்டு விடணும். விட்டிங்கனாலும் நைட் தூங்கும் போகும்போது அந்த லங்ஸோட இது நல்லாயிருக்கும். அதனாலையும் குரட்டை வராமல் இருக்கும். இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், இதுவும் நல்லா கேட்கும். இதையும் பாருங்கள். இந்த குரட்டை சத்தத்தினால அவங்க நல்லா தூங்குவாங்க, பக்கத்தில் இருக்கவங்க தான் தூங்க முடியாது. நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா, இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும். பாருங்கள், ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாழ்க நலமுடன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. இது சம்மந்தப்பட்டவங்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பி வைங்க, அவங்களும் பயன்பெறட்டும். தேங்க்யூ.